Hi, good afternoon. Samsudin, LIP Private Limited one of the director. So, இந்த காணொளி எதுக்கு அப்படின்னா நம்ம இன்கம் ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறோம், அதாவது ரிசார்ட் வில்லா சேல் பண்ணுறோம். ஸோ நிறைய நண்பர்கள் இது சம்மந்தமான ஒரு சின்ன வீடியோ நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த காணொளி. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு டைப் ஆஃப் வில்லா இது. ஸோ அதே போல் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இது ஒரு டைப் ஆஃப் வில்லா. இப்படி ஒரு 4 டைப் ஆஃப் வில்லா வந்து நம்ம ரிசார்ட் வில்லா சேல் பண்ணுறோம். ஸோ இது வந்து சாம்பிள் தான். இது மாதிரி நாங்கள் இன்னொரு சைட்டு புதுசாக நியர் அந்த மலைக்கு பக்கத்தில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா திருமலை கோவில் அடிவாரத்தில் அந்த சைட்டு கிட்டத்தட்ட ஒரு 33 ஏக்கரில் அந்த சைட்டு உருவாக்கியிருக்கிறோம். அதில் வந்து முதல்ல ஒரு 40 வில்லா நம்ம வந்து சேல் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட வில்லா சேல் நடந்துருச்சு. மீதம் இருக்கக்கூடியதும் சேல் போய்கிட்டு இருக்கு. ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் அமைச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா இது வாட்டர் ஃபால்ஸ். ஸோ இந்த மாதிரி செயற்கையாக இயற்கையான தண்ணியில் உருவாக்கப்பட்ட அந்த வாட்டர் ஃபால்ஸு நம்மளுடைய ரெசார்ட்டில் நம்ம புது சைட்டில் நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதே போல் இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல். இதுவும் வந்து குளோரின் பவுடர் எதுவும் இல்லை, நல்லா இயற்கையாக பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் குளிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய அந்த ரிசார்ட் வில்லால் நாம் என்ன பண்ணுறோன்னா நிறைய அம்யூனிட்டிஸோடு அந்த சைட்டை உருவாக்கியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து நம்ம சேல் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு வில்லா வந்து 22 சென்ட் லேண்டு ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு அதில் ஒரு காட்டேஜ் கொடுக்குறோம். ஸோ இது வந்து 30 லட்ச ரூபா நம்ம சேல் பண்ணுறோம். 1% உங்களுக்கு அதில் இன்கம் ரெண்டல் இன்கமாக கொடுப்போம். உங்களுடைய அந்த காட்டேஜை நாங்கள் ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு ஸோ அதில் ரெண்டல் இன்கமாக 1% உங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அது மிக பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஸோ அம்யூனிட்டிஸ் பொறுத்தவரையில் அதில் இப்போ வந்து ஹார்ஸ் ரைடு, அப்புறம் மாட்டு வண்டி சவாரி, அப்புறம் டென்னிஸ் கோர்ட்டு, பேட்மிண்டனு, அப்புறம் ஜிம்மு, இது இல்லாமல் யோகா சென்டர், வாட்டர் கேம்ஸு, பெடல் போட்டு, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம அங்கே உருவாக்கி கொடுக்குறோம். இதில் உங்கள் ஃபேமிலிக்கு மாதம் 4 நாள் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ உங்கள் ஃபேமிலி மாதம் 4 நாள் அதில் வந்து என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, இதில் உங்களுக்கு ஒவ்வொரு 3 இயர்ஸுக்கு ஒரு முறையும் உங்களுடைய வாடகையை வந்து நாங்கள் 10% அதிகப்படுத்தி கொடுக்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கலாம் அன்மட்டியா. ஸோ ஒவ்வொரு சைட்லேயும் இந்த மாதிரி நல்ல வளர்ந்த தேக்கு மரம், 20 தேக்கு மரம் ஒரு லேவுட்டுக்கு, ஒரு மனைக்கு 22 சென்ட் லேண்டு கொண்ட ஒரு மனைக்கு இந்த மாதிரி தேக்கு மரம் நம்ம வந்து 20 தேக்கு மரம், இந்த மாதிரி தென்னை மரம், வளர்ந்த தென்னை மரம் 20 தென்னை மரம், இல்லாத அந்த லேவுட்டுகளில் நம்ம அதை வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறோம். இது மட்டும் இல்லை, ஒரு மூலிகை ஃபார்ம் இதில் கொடுக்குறோம். 5 மாமரம் வளர்த்துருக்குறோம். ஸோ இது எல்லாமே இந்த சைட்டில் உங்களுடைய சொத்தாக உங்களுக்கு வந்துடும். இப்போ வாங்கக்கூடிய மக்களுக்கு இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், உங்களுடைய முதலீடு வந்து பாதுகாப்பாகிடும். உங்கள் முதலீடு பாதுகாப்பு அப்படின்றது, நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு முதல்லையே சொத்தை நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுறோம், உங்கள்கிட்ட விற்றுறோம். ஸோ நீங்கள் எங்ககிட்ட பணம் கொடுத்து அந்த சொத்து வாங்கிடுறீங்க, பத்திரம் உங்கள் கையில் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, உங்களுடைய அந்த காட்டேஜை எங்ககிட்ட ரெண்டல் அக்ரிமெண்ட்டுக்கு நீங்கள் வாடகைக்கு விட்டுறீங்க. நாங்கள் டூரிசம் பண்ணுறதுனால மாடர்ன் டூரிசம் நெட்வொர்க் நம்ம கம்பெனியோடைய நேம், கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் டூரிசத்தில் எங்களுக்குன்னு ஆப் இருக்குது, எங்களுக்குன்னு டீம் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எங்களுடைய பேக்கேஜஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதன் மூலமாக நாங்கள் வந்து நிறைய பேக்கேஜ் போடுறதுல எங்களுக்கு புக்கிங் நிறைய நடக்குது. அந்த புக்கிங்கில் வரக்கூடிய அந்த இன்கம்மை வச்சு உங்களுக்கு நாங்கள் ரிட்டர்ன் ஃபண்டு கொடுக்குறோம். ஸோ வாடகை வருமானம் உங்களுக்கு மாதம் 1% நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன ஏது ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் விருப்பப்படுறவங்க எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விவரமாக கொடுப்போம். ஸோ இது வந்து சாம்பிள் ரிசார்ட்டு, இதோட புது ரிசார்ட் நாங்கள் உருவாக்குற இடம். அது நான் இன்னொரு பார்ட் 2 வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தேங்க்யூ சம்சுதீன், நன்றி.